நான் சென்னைக்கு புதுசு. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் நான் போய் சுற்றி பார்க்க போகிறேன். நீங்களும் வரீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாம் இன்றைக்கி வந்து சென்னை சென்ட்ரலில் தான் போகிறோம். நான் வந்து சென்னைக்கு புதுசு இல்லைங்களா, அதனால் வந்து சென்னை சென்ட்ரல் போயிட்டு எப்படிலாம் ட்ரெயின் இருக்குது, எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம திருநெல்வேலி ஸ்டேஷனில் போய் தான் லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி சென்ட்ரல் போகிறோம். இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து 1ல் வரும். இப்போ நம்ம ஏறி ஸ்டெப்ஸ்லேயே அந்த பக்கம் போய் நிற்கணும். போயிட்டு லோக்கல் ட்ரெயின் வரும். லோக்கல் ட்ரெயின்லேருந்து சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல் நம்ம போய் பார்ப்போம். இதுதான் திருநெல்வேலி ஸ்டேஷன். நம்ம வந்தோடனே வந்து லோக்கல் ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ வந்து அரக்கோணத்தில் வந்து ட்ராக் ஒர்க் போயிட்டுருக்காங்க. அந்த லோக்கல் ட்ரெயின் வந்து ஃபுல்லாக போடுறது இல்லைங்க, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய மக்கள் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க ட்ரெயின். லோக்கல் ட்ரெயின் தான் நிறைய பேர், ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இப்போ நான் வந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து லோக்கல் ட்ரெயின் ஏறி போயிட்டுருக்கோம். இப்போ ஆவடி தாண்டிடுச்சு. இப்போ வந்து திருநெல்வேலிக்கு எடுத்தோம்னா அடுத்து வெப்பம்பட்டு, பட்டாபிராம், ஆவடி, பெரம்பூர், கேரேஜ் ஒர்க்ஸு, லோகோ ஒர்க்ஸு, அதுக்கப்புறம் வந்து வில்லிவாக்கம், கொரட்டூர், வில்லிவாக்கம், அப்புறம் வந்து சென்னை சென்ட்ரல் தாங்க. இப்போ எல்லாமே வந்து எம்எம்யூ. இப்போ ஆப்போசிட்டில் ஒரு லோக்கல் ட்ரெயின் போயிட்டுருக்கு, சென்ட்ரல்லேருந்து வருது வண்டி. இதுலேயே வந்து ஒரு லேக் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தோம்னா ஃபுல்லாக பில்டிங் இருக்குது, நல்லா அது சூப்பராக இருக்குங்க. இது என்ன லேக்குன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு பெரம்பூர் லேக் தான் நினைக்கிறேன். இப்போ வந்து அடுத்து வந்து பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ் தான், லோக்கோ ஒர்க்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டிடுச்சு. இதுக்கடுத்து நான் ஸ்டெப்ஸில் நின்று வந்தங்காட்டி கூட்டாங்க. நான் அடுத்து சென்ட்ரல் வந்துட்டேன். இப்போ சென்ட்ரல் வந்து இறங்கணுன்னே பார்த்தோம்னா சென்ட்ரலில் வந்து மொத்தம் 16 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. 1லேருந்து 11 பிளாட்ஃபார்ம் வந்து லாங் டிஸ்டன்ஸ் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸு, 12லேருந்து 16 வரைக்கும் லோக்கல் ட்ரெயின் பிளாட்ஃபார்மு. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயினோட ரயில்வே ஸ்டேஷன் இந்த பக்கம் இருக்கிறது. நாம் இருக்கிறது வந்து இப்போ வந்து லோக்கல் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ வெளியே வந்தோம்னா இதுதான் வந்து நாம் உள்ளேருந்து வெளியே வந்த இடம். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ரயில்வே ஸ்டேஷன் பில்டிங். இதுதான் வந்து சென்னையோட ஒரு அடையாளமாகவே இருக்குது. இப்போ அப்படியே வெளியே வந்தோம்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. இதுதான் வந்து பார்க் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட், சென்னை சென்ட்ரலோட பஸ் ஸ்டாண்டு. இங்கே வந்து எல்லா ஊருக்கும் பீச்சு, எல்லா ஊருக்கும் கனெக்ஷன் இருக்கும். இப்போ வந்து நம்ம நைட் டைமில் பார்த்துட்ருக்கோம். நைட் டைமில் பார்த்தோம்னா சென்னை சென்ட்ரலோட ரயில்வே ஸ்டேஷன் வந்து எப்படி இருக்குன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. எல்லா ஊருக்கும் போகிற ட்ரெயினோட எல்லா இதுவுமே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. அதேமாதிரி பஸ் ஸ்டாண்ட்லேயும் வந்து எல்இடி ரூட் போர்டு வச்சு என்னென்ன எம்டிசிஎஸ் பஸ் நம்பர் என்ன, எந்த போகும் அப்படின்னு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இதை வந்து சென்னைக்கு வெளியே, சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே வந்தோன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்ட் எங்கே போகுதுன்னா திருவான்மியூர் பீச் போகிற ட்ரெயின் பஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கும். இப்போ நம்ம அப்படியே உள்ளே வந்தோம்னா இப்போ வந்து இது வந்து ஒவ்வொரு என்ட்ரன்ஸுங்க. டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயினோட ரயில்வே ஸ்டேஷன் தான் ஃபஸ்ட் நம்ம போய் பார்க்க போகிறோம். பாருங்கள், வெளியே கூட ரூட் போர்டு வச்சுருக்காங்க, எந்த பிளாட்ஃபார்மு எத்தனை மணிக்கு எடுப்பாங்க ட்ரெயின் அப்படின்னு. இது வந்து கேட்டு, ஒவ்வொரு கேட் மொத்தம் 4-5 கேட் இருக்குது. இங்கே தான் வந்து வெயிட்டிங் ஏரியா, டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயின்ஸோட வெயிட் பண்ணுற பேசஞ்சரோட வெயிட்டிங் ஏரியா இதெல்லாம். இப்போ நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா அங்கங்கே வந்து டிக்கெட் எடுக்கிற மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. இங்கே நிறையா பக்கம் எல்இடி போர்டு வச்சு ஆட் இருக்குது. அது போக வந்து மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய ரூட் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து உள்ளே போவோம். இதுதான் வந்து சென்னை சென்ட்ரலுக்கு வெளியே இருந்து இப்போ நம்ம உள்ளே போகிறோம். டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயின் வெயிட் பண்ணுறதுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின் போகிறோம். இப்போ போனோம்னா இங்கே வந்து 1லேருந்து 11 பிளாட்ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸுக்கு. இப்போது இதுக்குள்ளே வந்திங்கன்னா நிறையா ஷாப்ஸ் எல்லாம் இருக்குங்க. பட் ஷாப்ஸ் எல்லாம் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். அங்கங்கே வந்து எல்இடி போர்ட்ஸ்லாம் வச்சு டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் 3 மொழியில் வந்து டிஸ்பிளே பண்ணிட்டுருக்காங்க எந்தெந்த ட்ரெயின் எந்தெந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னு. இதுதான் நாங்கள் வெயிட்டிங் ஏரியா. வெயிட்டிங் ஏரியாவில் நிறையா ஷாப்ஸ் நிறையா இருக்குது. ஹோட்டல்ஸ் இருந்து துணிக்கடை நிறையா இருக்குது. அது மாதிரி இப்போ வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து தமிழில் இங்கிலீஷில் மற்றும் ஹிந்தியில் 3 மொழியில் டிஸ்பிளே பண்ணுறாங்க. இதில் வந்து எந்தெந்த ட்ரெயின் எந்தெந்த பிளாட்ஃபார்ம் போகும் அப்படின்னு மொத்தம் 11 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. எல்லா டைமும் வந்து டிஸ்பிளே பண்ணிட்டே இருப்பாங்க. இது வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வெளியே மக்கள் எல்லாம் ஃபுட்ஸ் வாங்கிட்டு வந்துருங்க.
கொஞ்சம் ஓவர் காஸ்ட்லியாக இருக்கும். அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மொத்தம் 14 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குன்னு சொன்னாங்களா, இந்த 14 பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு எந்தெந்த வழியாக போகணும், எந்தெந்த ட்ரெயின் எங்கே நிற்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் தான் இருக்குது. டிஸ்பிளே பண்ணிட்டே இருப்பாங்க அடிக்கடி. மக்கள் பேசஞ்சர்ஸ் வந்து இதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அடுத்து நம்ம இப்போ இதை விட்டு வெளியே வந்தோம்னா இதான் அங்கே தான் வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ்லாம் நின்றுருக்கு. இப்போது இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் வந்து எப்படி கிளம்ப அப்படிங்கிறத அந்த எல்இடி ரூட் போர்டு வந்து டிஸ்பிளே ஆகிட்ருக்குங்க. இப்போ நம்ம வெளியே வந்து இது லோக்கல் ட்ரெயின் போகுமா, லோக்கல் ட்ரெயின் வந்து 12லேருந்து 16 நம்பர் பிளாட்ஃபார்ம்ஸ் வரைக்கும் இந்த போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க என்னென்ன முன்பதிவு பார்க் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே போகிறது அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம அப்படியே எம்டிசினே வருதுங்க. லோக்கல் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் வந்தோம்னா 12 நம்பர் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து 16 பிளாட்ஃபார்ம்ஸ் வரைக்கும் வரும். இங்கேயும் வந்து தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி 3 மொழியில் வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க எந்தெந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு எந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னு. இங்கேயும் கடைகள்லாம் நிறையா இருக்குங்க. இந்த கடையிலையும் கூட நிறையா ஸ்நாக்ஸு ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கேருந்து தான் வந்து சென்னையோட மற்ற இந்த பக்கம் திருவள்ளூர், அரக்கோணம், திருப்பதி, திருத்தணி போன்ற லோக்கல் ட்ரெயின்ஸ் வந்து இங்கேருந்து தான் கிளம்புவோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து மணி வந்து 8:57ங்களா, 9 மணிக்கு திருவள்ளூர் கிளம்புறது, அரக்கோணம் கிளம்புற ரயில்வே ஸ்டேஷன்லாம் புக் பண்ணியிருக்காங்க. நாம் இதில் ஒரு லோக்கல் ட்ரெயின் தான் ஏறி கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லா இதையும் நான் காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி கமெண்ட்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் லோக்கல் ட்ரெயின் எங்கே இருக்கும், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எங்கே இருக்கும் அப்படிங்கிற ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். மேலும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. பாய்.